Hi friends, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி இன் சோமியம்பாளையம் பஞ்சாயத்து உங்களுக்கு பெஸ்ட் பில்டிங் உங்களுக்கு காட்டுறேங்க. டோட்டல் ஏரியா லேண்ட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 3.4 சென்ட்ஸ், பில்டப் ஏரியா 2200 ஸ்கொயர் ஃபீட், 3 BHK ஹவுஸ். அதை பத்தி தான் இந்த வீடியோ பார்க்க போறோங்க. ரெடி டு ஆக்கியூபை. இந்த ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ஆக்கியூபை. லோன் ஃபெசிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா 90% லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. ஹால் வந்து பாத்தீங்கன்னா 16x16ங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா 10x10 கிச்சனுங்க. உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. ரெடி டு ஆக்கியூபைங்க. ஃபுல் வாக் அரவுண்ட் இந்த வீடியோ பூரா உங்களுக்கு காட்டுறீங்க. கடைசி உங்களுக்கு ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிடுறேங்க. கடைசி மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஷூ ரேக், உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுக்கலாங்க. பூஜா ரூம். ஹால் வந்து பாத்தீங்கன்னா 16x16ங்க. கிச்சன் 10x10, டைனிங் ஹால் 10x10ங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா 16x11 வித் அட்டாச்ட் ரெஸ்ட் ரூம். இது அட்டாச்ட் ரெஸ்ட் ரூம்ங்க. இது பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் காட்டுறோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 பெட்ரூம்ஸ் இருக்குங்க. 16x11 2 பெட்ரூம்ஸ் 16x11ங்க வித் அட்டாச்ட் ரெஸ்ட் ரூம்ஸ், 1 மினி ஹால். (16 x 11) with attached restroom. இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே ரெடி டு ஆக்கியூபை பில்டிங். 3 BHK இண்டிவிஜுவல் ஹவுஸ், இண்டிவிஜுவல் பங்களா. ஃபுல் வாக் அரவுண்ட் இந்த வீடியோ ஃபுல்லா காட்டுறேங்க. உங்களுக்கு விஷுவலைஸ் பண்ணிக்கலாம் எப்படி வருதுங்க. இது அடுத்த பெட்ரூமுங்க. இதுவும் 16x11ங்க வித் அட்டாச் ரெஸ்ட் ரூம். பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் ரெடி டு ஆக்கியூபை சோமியம்பாளையம் பஞ்சாயத்துல இருக்குங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் 90% கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கவர்டு பால்கனி, 1 கவர்டு பால்கனி. உங்களுக்கு உங்க நெய்பர்ஹுட் பார்த்துக்கலாம். லைட்டான நெய்பர்ஹுட் இருக்குங்க. இது அவுட்டர் போர்ஷனுங்க. உங்களுக்கு வாக் அரவுண்ட் எவ்வளவு அடி தூரம் விட்டுருக்கு உங்களுக்கு இந்த வாக் அரவுண்ட் காட்டிடுறேங்க. ஃபுல்லா நம்ம வீடு சுற்றி ஒரு மீடியமான பர்சன் வாக் பண்ணி வந்துக்கலாம். அந்த ஏரியா 4 சுத்தி விட்டுருக்கோம். இந்த வீடு பாத்தீங்கன்னா சவுத் ஃபேசிங் ஹவுஸ்ங்க. எக்ஸ்பெக்டட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,05,00,000ங்க. நெகோஷியபிள். இன்ட்ரெஸ்டட் பிளான் கீழே நம்பர் போட்டுக்கலாம். உங்கள் லொகேஷன் எல்லாம் உங்களுக்கு அனுப்பிடுறேன். உங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கலாம். ரெடி டு ஆக்கியூபை ஹவுசஸ். ஐடி எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கும்